Principal sir, good morning. Good morning, good morning. Okay, ma'am, good morning. A warm and pleasant morning to everyone. Today is National Integration Day. Every 19th of November is celebrated as National Integration Day. And on this day, all the students must be united and integrated to work and enjoy the celebration. And we all know that today's youth are aware of their dreams and responsibilities. That's why the Mandal Tirumala Naikar College, NSS units, all the units have organized this program. Dr. B. Manoharan sir, the principal of our college, will address the gathering and he will read out the pledge today. And the students are requested to repeat his words. Now, I shall invite Dr. B. Manoharan sir, the principal of our college, to say a few words on this day. Yes, sir. Before starting my speech, Dr. Ravi, are you invited any special guest for this program? Yes, sir. You are the chief guest. Okay. Our college faculties, NSS POs and students, okay? Yes. A few students will share their experiences, sir. Okay. Yes, sir. Hey. Fine. Good morning to all. Really, I am very happy to... Good morning. Very good morning to all. Really, I am happy to see all the NSS program officers of our college. Regarding our college NSS unit, we have 7 NSS unit in our college, out of which 2 units are girls unit and 5 units are boys unit. All the 7 NSS program officers, both aided and self-financing stream, they are doing their own work, not only related to this academic activities, but also apart from academic activities, they are doing their social service through this NSS. So accordingly, these all the 7 NSS POs, 5 male and 2 female faculty members are doing their work well and good, and it is wholeheartedly appreciated by the college. So on behalf of our college, as a principal of this institution, first of all, I would like to thank all the NSS POs, all the 7 NSS POs, and very particular about Dr. B.P. Ravi, who is organizing this program with the help of, with the coordination and the supporting of rest of the 6 NSS POs for this fine morning to celebrate this National Integration Day 2021. So once again, I welcome all the participants in this program. Apart from NSS POs, some of the faculty members also joined in this program, and the student friends, both boys and girls of NSS voluntaries. So they the pillar of this program. Without student, we can't conduct or we can't organize, and we are not able to celebrate this particular day, November 19th, as a National Integration Day 2021. So, for which once again, I thank all the student friends. They the real my heart. All the students are my heart. Like I treat and I felt that all the students are my children also. So I appreciate all the students, those who are participating in this program also. So another, I want to take only 3 minutes, and after concluding my speech, I will read the pledge and all the students unmute and take that pledge. And according to the program, which was framed by Dr. V.P. Ravi,
Again, we proceed and finally we will conclude. Okay. Here you see, National Integration Day is observed annually 19th, November 19th in India. Every year, November 19th in India. The purpose behind celebrating this day is to preserve in the minds of the people the beauty of unity in diversity, the beauty of unity in diversity in the socio-culturally rich country. That is very, very important. So the main purpose is to preserve in the minds of the people the beauty of unity in diversity in the socio-culturally rich country. That is a main purpose. And what is the significance of this National Integration Day 2021? National Integration Day is observed on birthday and birth anniversary of India's first women Prime Minister, former Prime Minister Indira Gandhi, to honor her memories and contributions in strengthening India's democratic structure. This day promotes the message of preserving unity and integrity among the citizens of India, regardless of their caste, color, language, religion, and social status. So this is the significance of this National Integration Day 2021 of this November 19. Then some of the history behind it. Actually, Indira Gandhi, that means then Prime Minister Indira Gandhi was born on November 19th, 1917. So we have celebrated this day as a National Integration Day. So she was born in Nehru family in Allahabad. And you know very well, he is the first woman Prime Minister of our India. She did a lot for our our country. And after her father and India's first Prime Minister of Jawaharlal Nehru's death, she became a member of Rajya Sabha and later served as Minister of Information and Broadcasting in Lal Bahadur Shastri cabinet. Then in the year 1966, after Lal Bahadur Shastri demise, Indira Gandhi succeeded him as the Prime Minister. So this is a brief history of this day, because then Prime Minister Indira Gandhi is an important person for this day. And what is the theme of this National Integration Day? The theme is National Integration Day does not carry any particular theme. You know, this National Integration Day does not carry any particular theme every year, and rather propagates the message of unity and integrity. That is very, very important. There is no particular theme of every year, and rather propagates the message of unity and integrity among all the citizens in the country. Generally, the celebration continues for almost a week with the themes stressing on welfare of the minority, cultural and linguistic harmony. So the prime focus that carries on this celebration, unity in diversity. Once again, I would like to highlight the prime focus of this National Integration Day is is celebrating unity in diversity. That is the main theme of this National Integration Day. So with these few words, now once again I thank all the participants, including our program officers, all the 7 program officers. Now if you permit, I read the pledge. Shall I read the pledge? Please, okay, sir. Pleasure, sir. With pleasure. Students, yes. Please unmute your mic for 1 minute, ma'am.
All of you, please unmute your mic. Student friends, you unmute your mic and read according to what you need. You need not unmute. Sir, you can start. Okay. Rashtriya Ekta Divas Pledge. Read the pledge again. I solemnly pledge. I solemnly pledge that I dedicate to preserve the unity, integrity, and security of the nation. And also strive for to spread this message. Sardar Vallabhbhai Patel. I also solemnly resolve to make my own contribution to ensure internal security of my country. Thank you, sir. Thank you, sir. Thank you, all dear students. You please mute your mic, pa. Students, please mute your mic. Social media is reducing social barriers. It connects people on the strength of human values, but not identities. As in the words of our principal, Dr. B. Manoharan sir, when a student study about the history of a nation, he will make history. So let us all study about the history of our nation, and we can make history in the future. Now, I call upon Ms. Chandralekha of MSW to say a few words about her service and contributions. She will give a motivational speech for 2 minutes. Please listen. Yes, ma'am. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து சந்திரலேகா. நான் வந்து எம்எஸ்டபிள்யூ படிச்சுட்டு இருக்கேன். யூஜி முடிச்சுட்டு இப்போ எம்எஸ்டபிள்யூ ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த நேஷனல் இன்டகிரேஷன் டேல வந்துட்டு வருஷம் செலிப்ரேட் பண்றோம். அப்போ வந்துட்டு நம்ம நாட்டுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஆளும் வந்து
ஏதாவது ஒரு விதத்துல வந்து நல்லது செய்யணும், அதுதான் ஒரு யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படி இருக்கிறதுல வந்துட்டு நமக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்றது ஃபர்ஸ்ட், நம்மனால நம்ம நாட்டுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் முக்கியம். சோ அப்படி இருக்கிறப்போ நான் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, என்விரான்மெண்டல்ல வந்துட்டு இதுவரைக்கும் 3561 மரங்கள் வந்துட்டு வச்சிருக்கேன். நாட்டு மரங்கள் தான் எல்லாமே பாத்தீங்கன்னா, நாட்டு மரங்கள். இது எல்லாமே என்னால எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு யூனிட்டி, அதாவது என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் சரி, என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸும் சரி, இவங்க எல்லாரும் சேர்ந்தனா மட்டும்தான் என்னால வந்துட்டு இவ்வளோ ட்ரீஸ் வந்துட்டு வைக்க முடிஞ்சிச்சு அப்படின்றத வந்துட்டு நான் இந்த இடத்துல பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். அப்படின்றத ஏன் பதிவு அப்படின்னு சொல்றோம்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் வந்துட்டு என்னோட டீம்ல வர்ற மெம்பர்ஸ வந்துட்டு நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருமே ஒரே ஃபேமிலி அப்படின்றத சொல்லிட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். என்னோட எந்த ஒரு சர்வீஸா இருக்கட்டும், அவங்ககிட்ட அப்படி சொல்லிட்டு தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுவேன். சோ இதுல எது எந்த ஒரு இடர்பாடான இது இருந்தாலும் நீங்க வந்து டைரக்டா எல்லார்ட்டையும் கலந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க ஸ்டார்ட் பண்ணுவோம். சோ என்னோட சர்வீசஸ் அப்படின்னு பார்த்தா, ரோட் சைட் பீப்புளா இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் வந்துட்டு ரெஸ்கியூ பண்றது, அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு, அவங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ், அப்புறம் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அவங்க ஃபேமிலியோட சேர்த்து வைக்கிறது, அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ட்ரஸ்ட் ஹோம்ஸ்ல வந்துட்டு அவங்க இருக்கேன் அப்படின்ற அவங்களோட பர்மிஷனோட அவங்க வந்துட்டு ட்ரஸ்ட் ஹோம் அந்த மாதிரி போய் சேர்த்து விடுறது, இது எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா யார் சப்போர்ட்டா இருந்தாங்கன்னா, இந்த யூனிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மாணவர்களா இருக்கட்டும், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா இருக்கட்டும், அவங்கதான் எனக்கு வந்துட்டு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க. சோ என்னோட ஒரு அதாவது நான் ஒரு பெரிய அளவுல வெற்றி சாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல வரல, நான் ஒரு சின்ன அளவுல வெற்றி சாதிச்சாலும் அதுக்கு காரணம் வந்து என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா, ஒரு யூனிட்டி, ஒரு எல்லாரையும் ஒருங்கிணைந்து நான் செயல்பட்டனால மட்டும்தான் நான் இந்த அளவுக்கு நிக்கிறேன் அப்படின்றத வந்துட்டு நான் இந்த இந்த நேரத்துல வந்து பதிவு செய்யறதுல மிக பெருமை அடைகிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, நம்ம கோவிட் சிச்சுவேஷன் அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2000 பேருக்கிட்ட மாஸ்க், முகக்கவசம், அபசர குடிநீர் இந்த மாதிரியான எல்லா ஒர்க்கையுமே பார்த்தோம். அதுக்கப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்துட்டு இப்பயும் சரி, இது தொடர்ந்து ஒரு 4 வருஷம் சர்வீஸ், எனக்கு 4 வருஷமா வந்துட்டு அவங்களோட சேர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, ரோட் சைட் பீப்புளுக்கு விழிப்புணர்வு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரோட் சேஃப்டி ப்ரோக்ராம், அப்புறம் இந்த கோவிட் சிச்சுவேஷன்ல வந்துட்டு நம்ம தவிர்க்க முடியாத நிறைய விஷயங்களை பார்த்தோம். சோ சிட்டிலே பாத்தீங்கன்னா நிறைய விழிப்புணர்வு இல்லாம நிறைய பேர் வந்துட்டு மாஸ்க் போறது இல்ல அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. சோ எங்க ஏரியா பாத்தீங்கன்னா கிராமம் தான், உத்தலம்பட்டி பக்கத்துல கிராமம். சோ எங்க ஊர் சுத்தி வந்து 18 பட்டி கிராமங்கள் இருக்கு. இந்த 18 பட்டி கிராமங்களுக்கு வந்துட்டு நாங்க ஒரு யூனிட்டியா போய் எல்லாருக்குமே வந்து அவேர்னஸ் கிரியேட் நாங்க கிரியேட் பண்ணது வந்துட்டு பாத்தீங்கன்னா, எல்லாருமே வந்துட்டு திரும்ப ஒரு நம்ம 100 பேருக்கு ஒரு இது சொல்றோம் அப்படின்னா அதுல ஒரு 10 பேர் கடைபிடிச்சாலும் அது நமக்குரிய சக்சஸ் அப்படின்றத நான் எப்பயுமே என்னோட லைஃப்ல வந்துட்டு நான் எடுத்துக்குவேன். சோ அததான் வந்து நான் வந்து நான் மட்டும் இல்ல, என்னோட சேர்ந்து யார் பண்றாங்களோ அவங்களையும் நம்ம உருவாக்கணும் அப்படின்றதுதான் என்னோட குறிக்கோள் எப்பயுமே. அதுபடிதான் இப்ப வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஆள் மட்டும்தான் வந்து இதுல இறங்கி பண்ணேன். அதுக்கப்புறம் இப்ப என் பின்னாடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 வாலண்டியர்ஸ் நான் உருவாக்கியிருக்கேன் அப்படின்றது வந்துட்டு நான் பெருமையா சொல்லுவேன். சோ எனக்கு இந்த வாய்ப்பை அளித்தன்மைக்கு நன்றி. தேங்க்யூங்க சார், தேங்க்யூங்க மேம், தேங்க்யூ மை ஆல் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ சந்திரலேகா. We have to thank the principal of our college and the management also. We have to thank the secretary sir, Mr. M. Vijayaraghavan sir, then the president sir, Mr. S. Rajagopal sir, and all our management people who helped all the NSS students to do this service with the help of the principal and all the NSS program officers also. Okay, we will jointly work together. People's blessings give you the power to work tirelessly. So let us all work tirelessly. The only way that we can achieve is commitment. We will do this commitment each and every minute. Now I shall invite Ms. A. Pavitra of 3rd BSc Maths to share her experiences and to motivate the students.
Yes, ma'am, a warm good morning to all and all present here. Good morning, Principal sir, and all the program officers and faculties present here. I am Pavitra from third year mathematics. And இப்போ நம்ம நேஷனல் இன்டகிரேஷன்னு சொல்லிட்டோம். இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லும் போதே அமைதி, ஒற்றுமை இதெல்லாமே வரும். ஸோ இந்த ஒற்றுமை அப்படின்றது வந்து எப்போ வந்து அந்த ஒற்றுமை வரும் அப்படின்னா, நமக்கு எப்போ ஒரு கஷ்டம் வருதோ அப்போ அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு தான் ஒற்றுமை வரும். ஸோ அது வந்து அப்வியஸ்லி நம்ம கொரோனா டைம் தான். ஸோ நம்ம காலேஜில் இருக்கிறவங்களையும் சேர்த்தே நிறைய பேர் வந்து நிறைய ஹெல்ப்காக எங்களை கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நம்ம திருமங்கலம், நான் இருக்கிற ஏரியா வந்து திருமங்கலம் ஏரியா. ஸோ திருமங்கலம் யூனியன் ஆஃபீஸில் வந்து ஜாயின் பண்ணி இப்போ வந்து ஆக்சிஜன் தான் வந்து ரொம்ப தட்டுப்பாடாக இருந்தது நம்ம கொரோனா சிச்சுவேஷனில். ஈவன் நிறைய காலேஜ் நம்ம ஃபேக்கல்டிஸே வந்து கால் பண்ணி எங்களை ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கும் நாங்கள் வந்து ஆக்சிஜன் தேவைப்படுது, கொடுங்க கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணோம். அண்ட் நாங்கள் கேட்கும் போதும் அவங்களும் நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ தேர் எக்ஸிஸ்ட் யூனிட்டி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொரோனா சிச்சுவேஷன் அப்படின்றனால வந்து ஆக்சிஜன் அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. மதுரை கலெக்டரேட் சாரோட ஜாயின் பண்ணி நான் சந்திரலேகாக்கா வந்து அவங்க டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து இங்கே வார் ரூம் கலெக்டரேட். ஸோ டெய்லி வந்து ஒவ்வொரு பேஷண்ட்ஸ் கூட வந்து பேசுவோம். நம்ம காலேஜ்ல நாங்கள் ஒரு 20 மெம்பர்ஸ் ஒரு டீமா இருந்தோம். டெய்லி வந்து ஒரு ஒருத்தரும் பெரிய ஹெட்டுக்கு 200 கால்ஸ் நாங்கள் பேஷண்ட்ஸ்க்கு பண்ணி அவங்கக்கிட்ட நாங்கள் டெய்லி வந்து பேசணும். ஸோ அவங்க சொல்லுவாங்க, இந்த டைமில் எங்கள் பக்கத்துட்டு இருக்கிறவங்க, எங்கள் வீட்டில் இருக்கவங்களே எங்களை தனிமைப்படுத்தி ஒதுக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் முகமே தெரியாதவங்க, நீங்கள் கால் பண்ணி வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் எங்களுக்காக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி பார்த்தம்போது கிட்டத்தட்ட ஒரு 850 பேர் எங்களுக்கு கொடுத்த லிஸ்டில் 850 பேர் இருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு 120 பேர்கிட்ட வந்து ரொம்ப டேஞ்சர் ஜோன் போனாங்க. ஸோ 24/7 நாங்கள் அவைலபிளாக இருந்தோம் அவங்களுக்காக. ஸோ திடீர்னு கால் வரும். இப்போ பார்த்தோன்னா இப்போ எங்கள் வீட்டில் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த யூனிட்டி, அந்த ஒற்றுமை ஃபஸ்ட்டு வீட்டில் தான் அது வேணும். இப்போ நாங்கள் எல்லாருமே வந்து கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸாக அதில் அதிகம். ஸோ திடீர்னு நைட் 2 மணிக்கு 3 மணிக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு வந்து இது மாதிரி ஆக்சிஜன் லெவல் கம்மியாயிடுச்சு, ஆம்புலன்ஸ் கால் பண்ணோம், உங்களுக்கு நான் உங்கள் நம்பர் கொடுத்தாங்க, அதாவது எங்களுடைய பர்சனல் நம்பருக்கே கால் வரும் ஒரு 3 மணி 2 மணின்னு சொல்லி. என் கூட சேர்ந்து நான் எழுந்திரிச்சு ஓடுறது இல்லாமல் என் பேரண்ட்ஸ் எழுந்திரிச்சு ஓடுவாங்க, நாங்களும் வரோம் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ ஒரு ஒருத்தருக்குமே மொதல் வந்து யூனிட்டி, பீஸ், தைரியம், முக்கியமாக கேர்ள்ஸ்க்கு எல்லாமே வந்து எங்கேருந்து வரும்னா வீட்டிலருந்து தான் வரும். ஸோ இன்னும் நீங்கள் நல்லா எல்லாருமே வரணும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டிலருந்து வீட்டு பெர்மிஷனோட வெளியே வாங்க. ஃபேக்கல்டிஸ் உங்களை அழகாக லிஃப்ட் பண்ணி விடுவாங்க. அவங்க லிஃப்ட் பண்ணுறதை பார்த்து மேனேஜ்மெண்ட் உங்களை எங்கேயோ தூக்கி வைப்பாங்க. ஸோ அது எல்லாமே நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம், அதனால சொல்கிறோம். ஸோ வேறு இந்த இன்டக்ரேஷன் அப்படின்றத வந்து இந்த ஒற்றுமையை நம்ம வேறு விஷயத்தில் தான் காமிக்கணும்னு இல்லை, நம்ம தேவையான ஆக்கப்பூர்வமான விஷயங்களை நம்ம காமிக்கலாம். ஆக்சிஜன், பிளட் டொனேஷன் மட்டும் கிடையாது, இன்னும் ஆர்கன் டொனேஷன் வரைக்கும் நம்ம போகலாம், இன்னும் நிறைய பண்ணலாம். நம்ம ட்ரீ பிளான்டேஷன் இதுவே நம்ம பண்றது ரொம்ப வந்து நம்ம பெரியவங்க லெவல்ல நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இதோட நம்ம நின்றக்கூடாது, இன்னும் நம்ம வந்து நிறைய பண்ணணும். ஸோ காலேஜ்க்காகவும் நம்ம நிறைய பண்ணணும். நம்மளோட செல்ஃப் ஐடென்டிட்டியை வந்து என்றைக்குமே லாஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ எல்லாருமே வந்து எப்போவுமே ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு மெடிக்கல் ரிலேட்டடாக அந்த மாதிரி ஆக்சிஜன், பிளட் டொனேஷன் மதுரைக்குள்ள எங்கே தேவைனாலும் நீங்கள் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நான் நம்ம காலேஜ் விட்டு போகிற மாதிரி இல்லை, பிஹெச்டி வரையும் இருப்பேன் மேக்ஸிமம். ஸோ தாராளமாக வந்து நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். அக்கா சந்திரலேகா அக்காவுமே இருப்பாங்க, நாங்கள் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். ஸோ எங்கள் எப்போ எந்த ஹெல்ப் தேவைப்பட்டாலும் எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் அந்த இடத்துல வந்து நிற்போம். தேங்க்யூ சார், அண்ட் தேங்க்யூ டு ஆல். தேங்க்யூ மேம். தேங்க்யூ பவித்ரா. Sir, shall I invite Professor Vaniyada sir to propose vote of thanks? Before, ready, one minute. Yes, sir. This program, the rest of the student except is Sandarlega and A. Pavitra. Yes, Sandarlega and A. Pavitra. Sandarlega doing MSW, the Master of Social Work, and Pavitra doing BSc Mathematics in third year. Right. So here you see, what are doing and sharing their own experience, what actually so far they are doing. That is very, very important.
இந்த ரெண்டு இதுல ரெண்டு பேரை எடுத்தீங்கன்னா ரெண்டு பேருமே டூயிங் டூ டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் பட் போத் ஆர் டூயிங் ஆர் போத் ஆர் எனேபிளிங் ஆர் தே ஆர் டிஸ்சார்ஜிங் தேர் டியூட்டிஸ் ஒன்லி வித் ஹெல்ப் ஆஃப் யூனிட் அண்ட் த ஓவரால் இன்டகிரேஸ் அதுதான் இங்கே வந்து அவங்க வந்து ஹைலைட் பண்ணாங்க யூனிட்டி அப்படிங்கிறது எங்கே இருக்கு இப்போ நான் மட்டுமே நான் போய் செஞ்சேன் அப்படின்னா நான் மட்டும் செய்யறது மட்டும் சக்சஸ் ஆகாது என் கூட எத்தனை பேர் இருக்கிறாங்க இப்போ சோஃபார் ஹவு மெனி ட்ரீ பிளான்டேஷன் வந்து இதுவரை பண்ணியிருக்கிறாங்க கிட்டத்தட்ட 3600 பிளான்ஸ் வந்து சேப்ளிங்ஸ் வந்து நட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்திரலேகா ஷேர் பண்ணாப்புல இந்த நேரத்தில் பர்டிகுலராக சந்திரலேகா ஃபார் த பாஸ்ட் 3 இயர்ஸ் அண்ட் பவித்ரா ஆல்சோ ஃபார் த பாஸ்ட் 3 இயர்ஸ் ஐ நோன் வெரி வெல் பிகாஸ் இவங்க ரெண்டு பேரும் பரிச்சயமான ஒரு ஸ்டூடெண்ட்டு ஹோல் காலேஜுக்கும் தெரியும் வெரி பர்டிகுலர் ஏர்போர்ட் எனக்கு பெர்சனலாக அவங்க ரெண்டு பேரையுமே நல்லாவே தெரியும் இப்போ அவங்களுக்கு தேர் ஹேவிங் தேர் ஓன் ஃபார் அடல்ட்ஸ் அப்பார்ட் ஃப்ரம் தேட் தே கம் அக்ராஸ் தேட் இஸ்யூஸ் தே கம் ஃபார்வர்ட் டு டூயிங் தேர் சர்வீஸ் ஸ்டில் நவ் அதுதான் அவங்க வந்து சொன்னாங்க இப்போ நார்மலாக ரோட் சைடில் படுத்திருக்கிறவங்க நம்ம பார்த்தாலே ஒரு மாதிரி அருவறுப்பாகவும் ஒரு மாதிரி கஷ்டமும் நமக்கு அவங்க தொடருமா அப்படின்லாம் யோசிச்சு அப்படியெல்லாம் இல்லாமல் சந்தர்ப்பா அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதை வந்து பண்ணியிருக்கிறேன் அந்த அந்த மாதிரி ஒர்க்கை வந்து எந்த ஒரு ஹெசிடேஷன் இல்லாமல் போய் அவங்களுக்கு வந்து என்ன முடிஞ்ச அளவுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அது இதில் என்ன ஒரு ஒரு விஷயம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சேவை அப்படின்னு செய்கிறப்ப கண்டிப்பாக அந்த பாராட்டு அப்படிங்கிறது வரணும் அப்படி நான் வந்து என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக பாராட்ட மாட்டேன் கண்டிப்பாக வந்து யாருமே நம்ம செய்கிற ஒரு ரெகக்னைசன் அப்படிங்கிறது வந்து மோஸ்ட்லி 99.99% ஆர் ஈவன் 100% இதை வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது பட் அதனால் வந்து அப்ரிசியேட் பண்ண மாட்டாங்க மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அமங் தீஸ் 100% ஆஃப் பீப்புள் certain percentage of people they are encouraging you and me nammala or set of people vandu or side la motivate pannuvanga but ultimately one fine morning both the student selvie pavitra and selvie s sandirneva you both are get a very good recognition which may occur very soon That recognition will be given by our state government or maybe our central government. அது கண்டிப்பா நடக்கும் ரெகக்னைசன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நாள் அது வந்து உறுதியா இருக்குமே தவிர அது நம்ம இங்கே இல்லை அப்படிங்கிறத பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே நமக்கு கிடையாது அவங்க சொல்லட்டும் நம்ம வந்து அவங்க பேச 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 அதுதான் நமக்கு பிளஸ் அவங்க பேசுறப்பதான் நம்ம செய்யணும் அப்படின்னு தோணும் அதுதான் விஷயம் அது என்னுடைய அகாடமிக் கேரியர்ல இதெல்லாம் நடந்த விஷயங்கள் தான் அதனால ஏன்னா அந்த மாதிரி அதையெல்லாம் நினைக்கல கேர் பண்ணல நான் பண்ணேன் இன்னைக்கு வந்து ஆர்டினரியா வந்து நாங்க ஜாயின் பண்றப்ப லெக்சரர் அவ்வளவுதான் அதை இன்னைக்கு அசிஸ்டன்ட் மாத்திருக்கேன் அப்புறம் வந்து நம்ம ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இருந்தா கண்ட்ரோலரா இருந்தா இப்போ ஒரு பிரின்சிபலா ஒரு வந்து உட்கார்ந்து இருக்கோம் இப்ப இந்த சிச்சுவேஷன்ல நம்ம கல்லூரிய நிர்வாகத்துக்கு நம்ம வந்து ஒரு பிரின்சிபலா நான் வந்து தேங்க்ஸ் பண்ணணும் அதாவது இப்ப இஸ்யூஸ் அப்படிங்கிறது எல்லாத்துலயும் இருக்கத்தான் செய்யும் இல்லாம இருக்காது ஈவன் அவர் லைஃப் even our personal life or individually we take a wife and husband angeyume issues irukada issue illada idame kediyadu but how we lead succeed and try to sustain adha ange mukkiyam so inda inda mari oru inda national integration day la two adu very particular report to girl student they are sharing their own experience avanga panniranga like rest of the student why not all the participants there is student friend you take these two girls as a role model for doing your social service so idhula konja per vandu vaipu illam kuda irupinga solra charitable per avanga mudinj senjit irukalam idhu vandu engalukku vandu neraya தெரிஞ்சதுனால இப்ப நான் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஹைலைட் பண்ணி பேசுறேன் மற்றவங்க இதே மாதிரி நீங்க சர்வீஸ் பண்ணியிருப்பீங்க நம்ம நம்ம எல்லாம் சார்ஜ் பண்ண அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது தெரியாததுனால நான் சொல்றேன் அவங்க மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் பர்சனலா தெரிஞ்சதுனால சொல்றேன்
அப்புறம் பவித்ரா பத்தி சொல்லணும் அப்படின்னா அந்த ரொம்ப சொல்லலாம், அதுல பர்டிகுலர் அந்த கோவிட் ஹிஸ்டரி இப்ப பேசணும். அப்ப அவங்களை பாக்குறது பக்கத்துல போறது மாஸ்க் போட்டு அவங்க ஊற்றி விட்டாலே நமக்கு வந்துருங்கிற ஒரு சிச்சுவேஷன்ல, ஒரு 20 பேர் நம்ம காலேஜ்ல இருந்து வாலண்டியரா வந்து 24/7 வந்து அவங்க பேசுறப்ப எல்லாம் அவங்களுக்கு அட்டன் பண்ணி அவங்க தைரியம் கொடுத்து மோட்டிவேட் பண்ணி ஹெல்ப் பண்ணி இந்த ஆக்சிஜன்ல இருந்து எல்லாமே அவங்களா ஹெல்ப் பண்ணி அதுக்கு ஃபேக்கல்டிஸ் ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட்டா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப தன்னுடைய உயிரை பணைய வைத்துதான் அது செஞ்சிருக்காரு. அதே அந்த கொரோனா பீரியட், அதே கொரோனா பீரியட்ல இந்த சந்திரனேயாவும் வந்து ஒவ்வொரு இடமும் போய் அவங்களுக்கு மாஸ்க் கொடுக்கறது வைக்கிறது அதெல்லாம் அந்த நிறைய கிளிப்பிங்ஸ் வந்து போட்டுட்டே இருப்பாப்ல. சந்திரலேயாவும் சரி பவித்ராவும் சரி, தேர் ஹேவிங் மை பர்சனல் நம்பர் அண்ட் தே போஸ்ட் தேர் ஆக்டிவிட்டிஸ் இன் மை வாட்ஸ்அப். அந்த வாட்ஸ்அப்ல போட்டுருவாங்க. அதை நான் வந்து எனக்கு கிடைச்சதுன்னா நான் அதை கொஞ்சம் குரூப்ல ஷேர் பண்ணுவேன். அது ஒரு பேர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அது அவங்க நம்ம தேர் அவர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம ஒரு ஃபேக்கல்ட்டி அவங்க மோட்டிவேட் பண்ணணும். ஸோ இன் தேட் மேனர் ஐ மோட்டிவேட் த ஸ்டூடெண்ட் நாட் ஓன்லி சந்திரலேகா பவித்ரா, யார் பண்ணாலுமே அதை வந்து ஒரு பிரின்சிபலா ஒரு ஃபேக்கல்ட்டியை பிரின்சிபலுக்கு வந்து ரெண்டாவது தான் ஒரு ஃபேக்கல்ட்டியா ஒரு ஹியூமன் பீயிங்கா கண்டிப்பாக அதை வந்து நாங்கள் சேவ் பண்ணுவோம். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ முன்பு ஐ தேங்க் ஆல் த பார்ட்டிசிபெண்ட் அண்ட் மிஸ்டர் ப்ரொஃபஸர் ஏன் வன்னியதாஸ் அவருமே வந்து ஒரு சைலண்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், பட் டிட் லாட். அவரை ஒரு ரொம்ப ஒரு மாதிரி அப்படி இப்படி பேசுறது அந்த மாதிரி தெரியாது, ஒரு அலர்ட்டெல்லாம் இருக்கிறமா அப்படி தெரியாது, ஒரு சைலண்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு நண்பர் அவர் வந்து. அதனால அவர் வந்து அவரால் என்ன முடியுமோ அதை வந்து அங்கே நம்ம வந்து இப்போ எய்டடா செல்ஃப் ஃபைனான்ஸா அதெல்லாம் வேற வேர் ஆல் ஃபேக்கல்டிஸ் அண்ட் வேர் ஆல் ப்ரோக்ராம் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட இருந்து நம்ம வந்து அந்த ஹெல்ப் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து இந்த 7 ப்ரோக்ராம் ஆஃபீஸர்ஸும் இதில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வன்னியதாஸ் வந்து ஒரு அவர் ஒரு நைஸ் பர்சன். அதே மாதிரி மீதி இருக்கக்கூடிய அத்தனை நம்ம இவங்க புதுசா ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க, அதுல வந்து ஒன் சம்பந்தம் அப்புறம் அவர் வந்து அவரால் என்ன செய்ய முடியுமோ அதை அந்த ஒர்க்கை இப்போ இனிஷியல் அப்போ தான் உள்ள வந்திருக்காங்க, அவரும் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஷன் சிறப்பா செஞ்சிட்டு இருக்கிறாரு. சொல்லுங்க ரதி. வெங்கடேஷன் நரசிம்ம பாண்டியன். ஆமா இந்த பக்கம் வந்து வன்னிதாஸ் தவிர அவங்க அந்த மேடம் கேர்ள்ஸ் யூனிட்டுக்கு ரோஹிணி மேடம், அப்புறம் உங்க இதுல MSW அவரு நம்ம சிலம்பரசன், இன்னொருத்தர் சார் இன்னொருத்தர் தமிழ் டிபார்ட்மெண்ட் என்ன பேரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு பிளஸ் இருக்கு. குமரகுருவரும் அவரும் ஒரு நைஸ் பர்சன், அவர் இங்க இருந்துட்டு தான் இப்ப அங்க வந்தாரு, அவருமே வந்து பண்ணிட்டு இருக்காரு. சிலம்பரசன் அவர் ஒரு டைப் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இப்ப எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்க. பட் வாட் எவர் இட் மே பி, எவரி திங் இஸ் வித் தி ஹெல்ப் ஆஃப் ஆர் வித் த கான்செப்ட் ஆஃப் யூனிட்டி இன் டைவர்சிட்டி, இதுதான் வந்து என் ஃபைனல் கான்செப்ட். அதனால ஒன்ஸ் அகெயின் அஸ் த பிரின்சிபல் ஆஃப் திஸ் இன்ஸ்டிடியூஷன் ஐ அப்ரிசியேட் ஆல் த 7 ப்ரோக்ராம் ப்ரோக்ராம் ஆஃபீஸர் அஸ் வெல் அஸ் த ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தோஸ் ஹூ ஆர் பார்ட்டிசிபேட்டிங் நவ். தேங்க்யூ, தேங்க்யூ ஒன்னாண்டா. தேங்க்யூ சார். நவ் ஐ இன்வைட் ப்ரொஃபஸர் என் வன்னியதாஸ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆஃப் இங்கிலீஷ் and NSS program officer to propose vote of thanks. The most respected principal NSS program of NSS both regular and self-financed. A very good morning to all of you. It is a pleasant for me to deliver the vote of thanks for this NSS meeting in the view of National Integration Day, November 19, 2021, which is first of all,
most beloved and respected principal, Dr. B. Manoharan, for administering the National Integration Unity Pledge to all of us present here. I thank you, sir, for highlighting how the national integration is a pillar of the Your voice is not audible, sir. Some other member has turned on their mic, ma'am. Could you please ask? Now it's okay. We can proceed. Now it's okay, sir. Please continue, sir. Yeah. Thank you, ma'am. I also extend my sincere gratitude to Dr. V.P. Ravi, NSS PO for unit number 65, for hosting this meeting. I also sincerely thank all the NSS program officers for the good organization and well conduct of this meeting. I am very much thankful to all the faculty members who are participating in this meeting. And finally, I extend my warm all 7th criterion members are also, sir, 7th criterion professors also joined this meeting, sir. Oh, participating. Right, nice. Aishwarya ma'am, Neemuli madam, Kajapriya ma'am, everyone has participated in the meeting, sir. Fine. Yes, sir. My lovable thanks to all the NSS volunteers who have taken the National Unity Pledge today with us. And my special thanks to the students, Ms. S. Chandralekha and P. Pavitra, for their good deeds they are offering to the society to make it more better than you both stand, along with your friends, you both stand as a testimony of the national integration and unity. So on behalf of all the NSS units of Manna Thirumala Nayakar College, I sincerely thank you both for all your amazing efforts. And once again, I thank each and every one of you for participating in this meeting. Thank you. Thank you, sir. I would like to end this National Integration Day with the quote of our Prime Minister, Mr. Narendra Modi ji. Let us all walk together, we move together, we think together, we resolve together, and together we take this country forward. Thank you all. Thank you, students. Thank you, Principal sir. Thank you, sir. Thank you, ma'am. Thank you, all students. Thank you, all NSS officers. Thank you. Bye.